ஹாய் காய்ஸ், எல்லாத்துக்கும் ஹாப்பி தீபாவளி. ஒரு க்யூட்டான கிராஃப்ட் ஐடியா பார்ப்போமா? இதுக்கு நம்ம 4 திங்ஸை வச்சு தான் கிராஃப்ட் பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட்டு ஷீஷல், ஸ்கெட்ச், பேப்பர் அண்ட் க்ளூ. ஃபர்ஸ்ட்டு இந்த ஷீஷலுக்கு நான் ஸ்கெட்ச் யூஸ் பண்ணி பிங்க் கலர் கொடுத்துக்கிறேன். தென் இந்த A4 ஷீட்டில் இந்த ஷீஷலை க்ளூ யூஸ் பண்ணி ஸ்டிக் பண்ணிக்கிறேன். எந்த டைரக்ஷனில் வேணுமோ அது மாதிரி இந்த பேப்பரில் ஸ்டிக் பண்ணிக்கோங்க. ஸ்டிக் பண்ணதுக்கப்புறம் நம்ம ஒரு பேர்டை தான் ட்ரா பண்ண போகிறோம். அதோட நெக்கை ஃபர்ஸ்ட்டு நான் ட்ரா பண்ணிக்கிறேன். தென் பிளாக் கலர் பென்னை யூஸ் பண்ணி அதோட நோஸ் அப்புறம் அதோட லெக்கை நான் ட்ரா பண்ணிக்கிறேன். நோஸையும் லெங்கையும் ட்ரா பண்ணதுக்கப்புறமே நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்க இது என்ன பேர்ட்னு. இந்த பேர்டோட நேம் தெரிஞ்சதுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். டீட்டெயிலிங்காக அந்த பறவை தண்ணிக்குள்ளே நிற்கிற மாதிரியும் அதோட ஐஸையும் ட்ரா பண்ணி நான் ஃபினிஷ் பண்ணிக்கிறேன். கிராஃப்டோட அவுட்புட் இப்படி தான் இருக்குது. ஈஸியாக நீங்களும் ட்ரை பண்ணலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.